அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு மை சேனல். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இருக்கிற பேண்டமிக் சுச்சுவேஷனுக்கு நம்ம ஒரு மெடிசனல் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சித்திரத்தை 2-3 துண்டை நல்லா இடிச்சிட்டு 2 கிளாஸ் தண்ணியில் போட்டு அதை நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த 2 கிளாஸ் 1 கிளாஸாக சுண்டணும். 1 கிளாஸ் பாலுக்கு தேவையான அளவு பனக்கல்கண்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு அந்த பாலில் போட்டு நம்ம ரெண்டிக்கலாம். இல்லைன்னா அந்த கஷாயத்திலே கூட போட்டு நல்லா கொதிக்க வச்சோன்னா அந்த கஷாய கலரே மாறி. என்ன சொல்றீங்க? இப்படி சொன்னா காதல் உள்ள மாதிரி கேட்பாங்க. என்ன சொன்னீங்க நீங்க? என்ன சொன்னீங்க? என்ன செஞ்சிருக்கேன்னு பாருங்க. இதுக்கே கூட மாமியார் ஜனங்க மாமியார் நினைச்சுக்கிறீங்க. நீங்களே கொதித்து நல்லா சுண்டனோட நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலை அந்த கஷாயத்தில் சேர்க்கணும். சேர்த்து திருப்பி கொதிக்க வைக்கக்கூடாது. அதோடு நம்ம ட்ரைன் பண்ணி நம்ம குடிச்சிக்க வேண்டியதான். தொண்டை கரகரப்பு, சளி, இருமல் எல்லாத்துக்கும் இது நல்ல யூஸாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்காதீங்க, பெரியவங்க எல்லாம் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பட்டு நிறையா அமௌண்ட்டை கொடுக்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அந்த மாதிரி கொடுத்து வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம 1 கிளாஸ் குடிக்கலாம். நல்லா தொண்டைக்கு இதமாக சீக்கிரமாக நமக்கு இருக்கிற அந்த இருமல், கரகரப்பு, கீச் எல்லாம் சரியாக மாதிரி பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. அதனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள்.